ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு குக் வித் மாம் அண்ட் டாட்டர். இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிற ரெசிபி மைசூர் போண்டா. ரொம்ப சிம்பிளான ரெசிபி. எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? இந்த வீடியோ பார்க்குறவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணிடுங்க. எங்களோட அப்லோட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். இப்போ ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் 200 கிராம் மைதா எடுத்துருக்கிறேன். நீங்கள் எனி ஃப்ளார் எடுத்துக்கலாம், கோதுமை மாவுனாலும் எடுத்துக்கலாம். அதில் ஹாஃப் ரேஷியோவில் நீங்கள் ரைஸ் ஃப்ளார் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஆனியன் சாப் பண்ணி எடுத்துருக்கிறேன். அது கூடவே கறி லீவ்ஸ், கொரியாண்டர் லீவ்ஸ் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சால்ட் எடுத்துக்கோங்க. க்ரீன் சில்லி நான் 2 எடுத்துருக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் நான் மிளகு பவுடர், கியூமன் சீட் பவுடர், பெருங்காயத்தூள் பவுடர் 3 நான் சேர்த்துருக்கிறேன். இதில் சோடா உப்பு எடுத்துக்கோங்க, 1/4 டேபிள் ஸ்பூன். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி கிளற போகிறோம். ஒரு செமி சாலிடாக வரணும். அந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் கிளறி வச்சுக்கோங்க தண்ணி ஊற்றி. நீங்கள் போண்டா வடையெல்லாம் போடுறதுக்கு ஒரு செமி சாலிடான கன்சிஸ்டன்சியில் நம்ம பிசைஞ்சு எடுப்போம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு இப்போ பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ போண்டாவுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆயிலில் போட்டு போண்டா செஞ்சு எடுக்க போகிறோம். ஒரு பேன் ஹீட் பண்ணி ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கையில் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. வீட்டில் உள்ள அவைலபிள் இன்க்ரீடியன்ட்ஸ்லேயே இந்த போண்டா பண்ணிடலாம். ஸோ நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். லைட் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அருமையான போண்டா ரெடி ஆகிட்டு இருக்குது. இது செய்கிறதுக்கு உங்களுக்கு 5 மினிட்ஸ் தான் எடுக்கும். பாருங்கள் கலர் எப்படி சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்னு. இந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் எடுத்துடலாம். ஸோ அருமையான போண்டா ரெடி ஆகிடுச்சு. இந்த சிம்பிளான ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.